நைன்டி ராக்ஸ் வேர்ல்டு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு தூதுவளை கீரையை வச்சு துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தூதுவளை கீரை ஒரு கட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், 3 வரமிளகாய், கொஞ்சமாக புளி, தேங்காய் துருவல் கொஞ்சம், உப்பு, நல்லெண்ணெய், செக்கெண்ணெய். வாங்க எப்படி வதக்கி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அதில் புளியும் போட்டு நல்லா வறுத்துடணும். புளி உடம்புக்கு நல்லது கிடையாது. புளி சாப்பாட்டில் சேர்த்துணுன்னா அடுப்பில் சுட்டுட்டு கழுவிட்டு சமைங்க. இப்போ நான் இதை கொஞ்சோண்டு போடுறேன். இப்போ எண்ணெயில் போட்டு பாருங்கள், நல்லா வறுத்துடணும். இப்போ அதில் கீரையை போடுவோம். கீரை எப்போவுமே வதங்கினோன்னா உப்பு போடுங்க. ஏன்னா உடனே உப்பு போட்டிங்கன்னா கீரை அதிகமாக தெரியும். வதங்கிறதுக்கு முன்னாடி வதங்கிட்டா கொஞ்சமாக இருக்கும். அதனால் கீரை எப்போவுமே வதங்கி வந்த பின்னாடி அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக உப்பு போட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. கீரை வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறினோன்னே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுப்போம். இது ஆறட்டும் அரைக்கிறதுக்கு. ஆறிடுச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கலாம் வாங்க. தூதுவளை கீரை துவையல் அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த கீரை வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கீரை கோழையை அகற்றக்கூடியது, ஆஸ்துமாவை விரட்டக்கூடியது, உடலுக்கு வலிமை தரக்கூடியது. இதில் சத்துக்கள் பார்த்திங்கன்னா நீர் சத்து, புரதம், கொழுப்பு, தாது உப்புக்கள், நார் சத்து, 40% கலோரி இருக்குது. சுண்ணாம்பு சத்து, மணிச்சத்து, இரும்பு சத்து, இப்படி நல்ல சத்துக்கள் இருக்குது. நல்ல சத்து வாய்ந்த கீரை.
வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.